1999 2000 நான் ஒரு எதிர்பாராத சிக்கலை சந்திச்சேன். And it is important for you to take care of your body, not just haircut பண்றதோ இல்ல அதுக்கு நல்ல வாங்கி சட்டை வாங்கி போட்டுக்கிறதோ இல்லாம what the body needs. That's a very close connection between Ayurveda and Kalaripayattu. It's all coming from Vedas, Ayurveda. அதிலிருந்து வந்திருக்கு. Ayurveda treats the cause and not the symptoms. Ayurveda pathina, it is a lifestyle. So as a musician nariya benefits irukku ayurvedathula. Ayurveda vandu has been an integral part of our life from childhood itself. It's like ipo namba vandu vandikkela enna solradhu annual maintenance pandra maadhiri dhaan body kum. As performing artists namba vandu we have to take care of the body. ஆயுர்வேதா மீன்ஸ் லைஃப் சயின்ஸ். ஆயுர்வேதனா நம்ம வந்து இப்போ ஒரு டிசீஸ்டு பர்சன்னா ஹெல்த்தியாக பண்ணதுக்கும் ஒரு ஹெல்த்தியாக பர்சனாக அதை ப்ரிசர்வ் பண்ணதுக்கும் தான் ஆயுர்வேதா யூஸ் பண்ணது. ஐ திங்க் தி அட்வான்டேஜஸ் ஆஃப் ஆயுர்வேதா இஸ் தட் இட் ட்ரீட்ஸ் ஈச் பர்சன் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் அண்ட் த ஹார்மனி பிட்வீன் தி இண்டிவிஜுவல் அண்ட் நேச்சர். அண்ட் ஸோ இஃப் அ பர்சன் ஹேஸ் மோர் ஃபயர் ஃபார் இன்ஸ்டன்ஸ் இன் தர் பர்சனல் கான்ஸ்டிடியூஷன், Ayurveda looks at that and says, okay, how can we cultivate this fire so that it doesn't get too big, but it also doesn't get too small? And so it's very advantageous in that way, is seeing the individual as unique and as a particular kind of physical constitution. Ayurveda medicines nu vandu side effects illa enalo inda resaushadhi sirikku namma vandu inda metals minerals ellame purify panni medicine ah use pannu. அது இப்போ நம்ம கரெக்டாக ப்யூரிஃபை பண்ணலைன்னா அதுக்கு வந்து ரியாக்ஷன்ஸ் இருக்கும் போடி, அது சைட் எஃபெக்ட்னு சொல்ல முடியாது, ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். பின்ன வந்து நம்ம இந்த போய்சனஸ் ட்ரக்ஸ் எல்லாமே நம்ம ஆயுர்வேதாலே மெடிசினாக யூஸ் பண்ணும். எப்படின்னா அது வந்து ப்யூரிஃபை பண்ணிட்டு, அந்த ப்யூரிஃபிகேஷன் கரெக்ட் இல்லைன்னா எப்படின்னா அந்த போய்சன் ட்ரக் தானே, அப்போ வந்து அதுக்காக ஒரு ரியாக்ஷன் பாடியில் இருக்கும். என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வரும்னா கிடினஸ், வாமிட்டிங், டயரியா, அப்டோமினல் டிஸ்கம்ஃபர்ட் அந்த மாதிரி சில வரும். ஆயுர்வேதா வந்து 5000 இயர்ஸ் பேக் இவால்வ் ஆயிருக்கு. அதர்வ வேதாவோட உபவேதம் தான் ஆயுர்வேதா. இது எப்படி இவால்வ் ஆயினா, லார்ட் பிரம்மா வந்து அது பிரஜாபதி தக்ஷகிட்ட சொல்லி கொடுத்து, அவர் வந்து அது அஸ்வினி குமாராஸ், அவருந்து வந்தது லார்ட் இந்திரா, இந்திரா கிட்டேருந்து அது பரத்வாஜா, அவர்கிட்ட வந்து இந்த ஆத்ரேய புனர்வசு. ஆத்ரேய புனர்வசுன்னு வந்து டிசிபிள்ஸ் தான் இந்த அக்னிவேஷா, பேலா, ஹாரிதா. இந்த டிசிபிள்ஸ் ஒருத்தரும் வந்து செப்பரேட்டாக அதுக்கு புக்ஸ் எழுதி வச்சுருக்கு. அதில் வந்து அக்னிவேஷாவோட புக்கு தான் ரொம்ப ஃபேமஸ். மெயின்லி ஆயுர்வேதாவில் வந்து மெயின் 3 சம்ஹிதாஸ் தான் சொல்லுது, சரக சம்ஹிதா, சுஸ்ரு சம்ஹிதா, பின்ன வந்து அஷ்டாங்க ஹிருதய. Ayurveda is the science of longevity. And so the main principle there is that it is in the nature of the body to try to balance itself out. But there are many factors that come in from the outside, from our social environment, from our natural environment, that can push us out of balance. And Ayurveda is like a lens that we can see things through to understand how to maintain balance when it's present and also recover balance when we are knocked out of balance. Ayurveda's job to protect the health of the healthy and restore the health of the sick, and then to
let us live long, healthy and happy lives. That's why Ayurveda is very developed science, and this is a complete science of healing. Then that way Kalari Chikilsa is also to more understanding, we'll taking some kind of the Ayurveda treatment also, including like Dara, Pirichil, some kind of the nerve problem is happening, and Dara is helping, or Abhyangam is helping, or Kiri is helping. Experience Ayurveda has a lot of options for dancers, for movers, especially Kalari practitioners, like Kalari massages. Okay, like let's say even a proper actual Kalari massage sort of opens up your body in so many levels. Ena Kalari massage na nama normala oru massage pandra maadhiri kadaiyadu anganga pudikkiradhu appadi kadaiyadu. There is a specific pressure at a specific point in your body. ஆக்சுவலி நீங்கள் ஒரு கலரி மசாஜுக்கு போனால் ஒரு டீப் டிஷ்யூ மசாஜ் அந்த மாதிரி இருக்காது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு புரியாது. பிகாஸ் வாட் தே டூ இஸ் தே பேசிக்லி கிளியர் த பிளாக்ஸ் தட் யூ ஹேவ் இன் யுவர் பாடி. தே மூவ் ஆர் தே டச் யூ வித் சர்டன் பாயிண்ட்ஸ் இன் யுவர் பாடி வேர் தே ரிலீஸ் தே ஜஸ்ட் அலோவ் த ஃப்ளோ டு ஹேப்பன். பார்த்தா சூரியனா தெரிகிறது, செங்கரும்பு கூட வேம்பாக கசக்கிறது, பச்சை கொடி அச்சந்தரும் பாம்பாய் அசைகிறது. சந்திரனை பார்த்தா சூரியனா தெரிகிறது. என் பெயர் ராஜ்குமார் பாரதி. நான் ஒரு இசை கலைஞன். அதை விட முக்கியமாக சொல்லணும்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய கொள்ளுப்பேரன். மகாகவியினுடைய வம்சத்தில் பிறந்ததுனால என்னமோ எனக்கு இசையோட தொடர்பு ரொம்ப சின்ன வயசுல இருந்தே இருந்து. நசியம் அப்படின்னு ஒரு வைத்திய முறை. நசியம்னா நாசி, மூக்கு வழியாக ஒரு மருந்து கொடுப்பாங்க. ஒரு 10 நாளைக்கு அது நம்மளை போய் தயார்படுத்தி பல வித எண்ணெய்கள் எல்லாம் நம்ம போட்டு நம்ம கழுத்தில் நிறைய மசாஜ் பண்ணி ரெஜுவினேஷன், மீண்டும் உயிர்ப்பித்தல். அந்த கடைசியாக அந்த ட்ரீட்மெண்ட்டுடைய சிகரமாக ஒவ்வொரு நாளும் கீரவலா 101 times மெடிக்கேட்டட் அப்படின்னு ஒரு மருந்து இருக்கும். அதை இன்ஃபிலரில் அப்படி பிடிச்சி மூக்கில் விட்டு வெளி அப்படிம்பாரு. ஆனால் நான் கவனித்தது என்னென்னா, அன்றைக்கி சாயங்காலம் கொஞ்சம் பாண்டிங்கன்னா கொஞ்சம் திடீர்னு ஏதோ வாய்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். எஸ்பெஷலி ஃபார் த வாய்ஸ் ஈவன் பிஃபோர் அ கான்சர்ட், இட்ஸ் நைஸ் டு டூ அ ஸ்டீம் இன்ஹலேஷன் வித் த மெடிசினல் வாட்டர். மெடிசினல் லீவ்ஸ் எல்லாம் போட்டு நம்ம இன்ஹேல் பண்ணும்போது கிவ்ஸ் அ லாட் ஆஃப் ரிலீஃப், வார்ம்ஸ் அப் யுவர் வோக்கல் கார்ட்ஸ். இட் ரியலி கிவ்ஸ் அ குட் ஃபீலிங் ஃபார் யுவர் வோக்கல் கார்ட்ஸ். இது இல்லாமல் நம்ம வீட்டில் பெரியவங்க சில ஐடியாஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அனுபவத்தினால அவங்க தெரிஞ்சுன்றதுனால. இதில் ஒன்று கைதேர்ந்த ஒரு வைத்தியம் என்னென்னா, அதிமதுரம், சித்திரத்தை, வால்மிளகு, ஏதாவது தொண்டை கட்டி இருக்கிற மாதிரி இருக்குதா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன துண்டு அதிமதுரத்தை வாயில் அடக்கிக்கோ, கொஞ்சம் சித்திரத்தை, ஏன்னா சித்திரத்தை ரொம்ப கொஞ்சம் காத்தமாக இருக்கும், கொஞ்சம் சூடு அதிகம்பாங்க. அதிமதுரம் அற்புதமான மருந்து தொண்டைக்கு. கச்சேரிக்கு முன்னாடி இப்போ அடைக்கின்னு இருந்தோம் வச்சுக்கலேன், அந்த ஜூஸ் அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக இறங்கி அப்படி ரொம்ப ஸ்மூத்தன அவுட் பண்ணும். சில சமயங்களில் என்ன ஆகிடும், இந்த ஆடாதோட நெய்ன்னு ஒன்று விற்கும், அருமையாக இருக்கும் சார் ஆடாதோட நெய். இப்போ வந்து ஆடாதோட மணப்பாகனு வருது. இதெல்லாம் வந்து எப்போதும் கைவசம் இருக்க வேண்டிய பொருட்கள். ஃபேஷியல் மசாஜ் வித் தீஸ் மெடிசினல் ஆயில்ஸ் வில் ஆல்சோ ஹெல்ப் லூசன் தி மசில்ஸ் இன் யோர் ஃபேஸ். இது இதுதான் நம்மளோட மெயின் பார்ட் தட் ரியலி ஒர்க்ஸ். யுவர் ஏன்னா யுவர் சைனஸஸ் ஹவ் டு பி கிளியர், யுவர் வோக்கல் கார்ட்ஸ் ஹவ் டு பி கிளியர், அண்ட் அஃப்கோர்ஸ் யுவர் ஸ்டமக் ஆல்சோ ஹேஸ் டு பி அசிடிட்டி. யுவர் அந்த மாதிரி ஸ்டமக் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கக்கூடாது. ஸோ கம்மிங் டு தி ஃபேஷியல் மசாஜ் வந்து இட் ரிலாக்ஸஸ் யுவர் மசில்ஸ்,
and clears your sinuses. And that's why when you inhale, steam inhalation with the herbs and potu panumbodhu, you get your sinuses get cleared. So the nasal passage is very, very important for singing. Good breathing and the whole nabi hrut kanta rasana na Tyagaraja Swami sollirkar oru kirtanala kuda. So it's from the stomach, the nabi lirunda and the sound நல்லா வரணும்னா அந்த ப்ரீதிங் எல்லாமே அந்த ரெகுலேட் பண்ணி அது அழகாக அப்போ தான் அந்த வாய்ஸுக்கும் அந்த ஒரு கிளாரிட்டி அந்த டோன் எல்லாமே அழகாக ஆயுர்வேதிக் மெடிசின் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மெடிசின் பேர் வந்து சாரிபான்னு சொல்லிட்டு ஒரு மெடிசின். அது வெசலில் நம்ம ரா வாட்டர் எடுத்து அதோட பிஹெச்சு டிடிஎஸ்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை பாயில் பண்ணி அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவோம். கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு அப்படின்னாக்கா லேபில் செக் பண்ணிட்டு இறக்கி வச்சுருவோம். 1999-2000 நான் ஒரு எதிர்பாராத சிக்கலை சந்தித்தேன். என்னென்னா, சர்வசாதாரணமாக பாடக்கூடிய இந்த குரல் திடீர்னு பாடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சு. என்ன காரணம்னு தெரியல, தொண்டை கட்டாது, எதுவுமே இருக்காது, பாட முடியாது, பாடினா அடைக்கும், அப்படி ஒரு பிரச்சனை வந்தது. குருவாயூர் பக்கத்தில் அந்த ஊர் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு பெரிய ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலில் நான் சந்தித்த ஒரு பெரியவர். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பெரும் மாமேதை செம்பை வைத்தியநாத பாவதற்கு ஒரு குரல் பிரச்சனை வந்து அவரால் கொஞ்ச நாளைக்கு பாட முடியாமல் போச்சு. அவர் அதுக்கப்புறம் குருவாயூரப்பன் மேலே ரொம்ப பக்தி கொண்டு வேண்டி வேண்டி குருவாயூரப்பன் அருளால் பாடினார்னு நம்ம கேட்டிருக்கோம். அந்த குருவாயூரப்பன் அருளோடு ஒரு வைத்திய அருளும் இருந்திருக்கு. ஏன்னா நான் சொன்னேனே, இந்த வைத்தியனுடைய அப்பா தான் செம்ப வைத்தியநாத பாவதற்கு மருத்துவம் பார்த்தது. நான் கேட்டேன், திருமணி செம்ப வைத்தியநாத பாருடைய ப்ராப்ளம் எந்தானு? வாய்ஸ் பாக்ஸுண்ட ப்ராப்ளம். அப்போ எந்த ப்ராப்ளம் இருந்தானு? அதே வாய்ஸ் பாக்ஸ், ஃபால்ட்டி வாய்ஸ் பாக்ஸ். ஆனால் இ பிரெயின் இருந்தும் இவ்வளோ போகுந்த நர் ஒர்க் செய்யலையா அப்படின்னார். அப்போ என்ன பண்ணுறது? சரின்னு மருந்து கொடுத்த போது புதுசாக ஒரு சிக்கல் நான் இதை உங்கள்கிட்ட நிச்சயம் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, திருமேனி ஒன்று நான் ஒன்று மறந்து போயிருக்கேன், டயபெட்டிக் ஆனுன்னு. ஐயோ அப்படின்னார். ஆச்சரியா, ஏதோ அதுக்கு ஏதோ விஷயம் பிரச்சனையானு. டயபெட்டிக் ஆள்காருக்கு இது வரும் பிரச்சனம், இது ப்ராப்ளமானார். அப்போ கேட்டேன், அது சரியாக போகுமா இல்லையான்னு. நோக்காம் அப்படின்ட்டார். நோக்காம் மீன்ஸ் என்ன வேணால் ஆகலாம், சரியாக போகலாம், நேரமாகலான்னு. நிறைய பேருக்கு டயபெட்டிஸுங்கிறது போதும் சாதாரண வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி டயபெட்டிஸ் ஆகிப்படுத்து. முக்கிய காரணம் நம்மளுடைய உணவு பழக்கங்கள், நம்மளுடைய வாழ்க்கை முறையில் தான் பிரச்சனை சார். இதை வந்து நிறைய ஆங்கில மருத்துவர்கள் ஏற்பதில்லை. இதனால தான் இந்த தொண்டை ப்ராப்ளத்துக்கும் அதுக்கும் அதனால் வந்ததுங்கிறது அவர்கள் ஏற்கலை. ரொம்ப நாள் டயபெட்டிஸ் மருந்து சாப்பிட்டு அதுக்கு உண்டான பக்க விளைவுகளில் ஒரு விளைவு இந்த நியூரோ சிஸ்டம் காட் ஹிட். இதுதான் இன் ஷார்ட். ஃபர்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஸ் அ சிங்கர் வந்து வோக்கல் ஹைஜீன். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி என்ன எடுத்தால், கீப் யூர் வோக்கல் கார்ட்ஸ் ஹெல்த்தி இஸ் பெஸ்ட் திங். சால்ட் வாட்டர் காகுள், அப்புறம் கொஞ்சம் டர்மரிக். ஸோ ஆல் தீஸ் ஆர் ஆல் நேச்சுரல் ஆன்டிசெப்டிக் மாதிரி. இது இதே நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் இருந்தோம்னா கஷாயம் இந்த மாதிரி ஒரு வந்ததுனாக்க, துளசி, கற்பூரவல்லி, சுக்கு, மிளகு, வெத்தலை இதெல்லாம் வச்சு ஒரு அருமையான கஷாயம் தயாரித்து அது ரெண்டு வேளை குடித்தா போதும், டக்குன்னு தொண்டை கட்டு விட்டுடும். இந்த தாலிசாதி சூர்ணம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஏன்னா அதில் அந்த தாலிசபத்ரி அப்புறம் பெப்பர் திப்பிலி கலந்து தான் பண்ணுறத. அது வந்து த்ரோட்டுக்கு ரொம்ப சூதிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் சப்போஸ் யூ ஹாவ் அ ஹோஸ் வாய்ஸ், தேசே எஷ்டி மது, அதுவும் ரொம்ப நல்லது. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன், டயபெட்டிக்கும் இந்த ஆங்கில மருத்துவத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நான் ஆயுர்வேத பொடிகளுக்கு போயிட்டேன். நம்மளுடைய குரல் தொய்வையோ குரலில் வரக்கூடிய பாதிப்பையோ நம்மளோட பயத்தை போக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஆயுர்வேத மருந்துகளில் வந்து. அதனால் நம்ம அதை கரெக்டாக கடைப்பிடிச்சு வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறன், தூக்கம் இதெல்லாம் சரியாக கவனித்தோம்னா அருமையாக வாழும். கண்ணன் எனதகத்தை காவைத்த நாள் முதல்ல எண்ணம் விசாரம்
எதுவும் அவன் பொறுப்பாய் போலீசேர் நலமனைத்தும் ஓங்கி வருகின்றன கான் கண்ணனை நான் ஆட்கொண்டேன் கண் கொண்டேன் கண் கொண்டேன் கண்ணனை ஆட்கொள்ள காரணம் உள்ளனவே ததாக தஜம் தரிதி அணிநாதிரிதனே தக்கிட்ட திக்கிட்ட தொங்கிட்ட தங்கிட்ட தகுதி கிடைத்த ததாக தஜம் தரிதி அணிநாதிர தக்கிட்ட திக்கிட்ட தொங்கிட்ட தங்கிட்ட தகுதி கிடைத்த நாதிரதி குந்திரதி Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare